ஹாய் எவ்ரிவன், எல்லாருக்கும் வணக்கம். நான் நம்ம சேனலில் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி இந்த கீபோர்ட் பற்றி ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன். அது பயங்கர ரீச் ஆகிருந்துச்சு. ஸோ இன்றைக்கி நம்ம என்னோடய யூசர் எக்ஸ்பீரியன்ஸ் என்ன அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் நான் உங்கள் சந்தோஷ், நீங்கள் பார்த்துருக்கிறது மிஸ்டர் மினிட்ஸ். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பாக்ஸ் கண்டென்ட் என்ன இருந்துச்சுன்னா பெருசாக ஒன்றும் இல்லை. ஜஸ்ட் இந்த Portronics Hydra 10 கீபோர்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் இது கனெக்டிங் அண்ட் சார்ஜிங் கேபிள் இருந்துச்சு. டைப் சி இதில் வச்சு நம்ம சார்ஜ் பண்ணிக்கலாம். அதை பற்றி நான் பின்னாடி சொல்கிறேன். அண்டு இதோட வாரண்டி கார்டும் யூசர் மேனுவல் இருந்துச்சு. பாக்ஸ் கண்டென்ட் அவ்வளோதான். ஸோ இப்போ இதோட ஓவர்வியூ பார்த்துடலாம். ஃப்ரண்ட்டில் இது வந்து 60% கீஸ் இருக்குது. பிகாஸ் இது 60% கீபோர்டு. ஓகே, இப்போ நம்ம கீபோர்டை பார்த்துடலாம். இது ஆக்சுவலாக பார்த்தோம்னா ஒரு 60% கீபோர்ட் அண்டு இது ஒன்லி ஒயிட் கலர் மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. அண்ட் 60% கீபோர்டு வந்து நிறைய பேருக்கு பிடிக்காம இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அதில் நம்பேட் இருக்காது. பட் என்னோட யூஸ் கேஸ் பொறுத்த வரைக்கும் எனக்கு நம்பேட் இல்லாதது ஒரு பெரிய விஷயமாவே தெரியல. மேக்ஸிமம் நான் இதை கோடிங்க்கும் யூடியூப்ல டிஸ்கிரிப்ஷன் எழுதுறதுக்கும் நான் யூஸ் பண்ணுவேன். ஸோ எனக்கு இது அந்த அளவுக்கு ஒரு பெருசாக தெரியல. அந்த ஈஸியாக காம்பாக்டாகவும் இருக்குது, ஈஸியாக நான் எங்கே வேணால் கேரி பண்ணிட்டு போகிற மாதிரி ஈஸி டு கேரியாகவும் இருக்குது. அண்ட் பேட்டரி லைஃப் பற்றி சொல்லணும்னா எனக்கு 4 days வந்து மேக்ஸிமமாக எனக்கு பேட்டரி லைஃப் கிடைக்குது. அண்டு நான் ஒரு நாளைக்கு மேக்ஸிமம் வந்து ஒரு 4 hours யூஸ் பண்ணுவேன். அண்டு பேக்லைட் வந்து ஜஸ்ட் நான் வந்து ஒரு செட்டிங்ஸில் வச்சிருக்கேன். கிளிக் பண்ணும்போது மட்டும் லைட் எரியிற மாதிரி செட்டிங்ஸ் வச்சிருக்கறனால அப்போ மட்டும்தான் எனக்கு லைட் எரியும். ஸோ ஆல் டைம் லைட் எரியறப்போ வந்து உங்களுக்கு பேட்டரி மேபி வேரி ஆகலாம். இது நான் வந்து அமேசானில் 2300 ப்ரைஸிங் இருக்கிறப்ப வாங்கினேன். ஸோ இப்போ என்ன ப்ரைஸிங் இருக்குன்னு தெரியல. நான் அதோட என்னென்ன ப்ரைஸிங் இருக்குங்கிறத நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் விசிபிள் பண்ணுறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. ஓகே, இப்போ கீபோர்டோட ஓவர்வியூ பார்த்துக்கலாம். கீபோர்டோட ஃப்ரண்ட்டில் வந்து ஃபுல் அண்ட் கீஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் சைடில் வந்து பேஜ் அப், பேஜ் டவுன், டெலிட் அண்ட் ஹோம் கீஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் பேக்கில் பார்த்தோம்னா இதுக்கான கனெக்டிங் டபுள் கொடுத்துருக்காங்க. அண்டு ஆன் ஆஃப் சுவிட்ச் கொடுத்துருக்காங்க. அப்புறம் கிரிப்புக்காக கிரிப்பர்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்டு இங்கே சைடில் வந்து டைப் சி சார்ஜிங் போர்ட் கொடுத்துருக்காங்க. அண்டு இந்த பக்கம் கீழே Portronics லோகோ கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான். ஸோ இந்த கீபோர்டை வந்து நீங்கள் 3 types ஆஃப் கனெக்ட் பண்ணிக்கலாம். ஒன்று ஒயர்லெஸ் மூலியமாக கனெக்ட் பண்ணிக்கலாம், ஆறு ஒயர்டு கனெக்டிங் கேபிளை வச்சு ஒயர்டு மூலியமாக நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். அண்ட் ப்ளூடூத்தாகவும் கனெக்ட் பண்ணிக்கலாம். ப்ளூடூத்தில் கனெக்ட் பண்ணுறப்ப வந்து 3 devices அட் அ டைமில் நம்மளால் கனெக்ட் பண்ணிக்க முடியும். பட் அட் அ டைமில் 3 devices ஒர்க் பண்ண முடியுமானா அப்படி கிடையாது. நீங்கள் வந்து இன்கேஸ் உங்கள் லேப்டாப்பில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க, உடனே நீங்கள் உங்கள் மொபைலுக்கு ஸ்விட்ச் பண்ணணும்னா அதுக்கான ஸ்விட்ச் கீ இருக்குது. அந்த கீயை நீங்கள் ப்ரெஸ் பண்ணி நீங்கள் ஸ்விட்ச் பண்ணிக்கலாம். FN+2 நினைக்கிறேன் சம்திங். அது கிளிக் போய் நீங்கள் மாறிக்கலாம். இல்லை டேப்லெட் ஸ்விட்ச் பண்ணணும்னாலும் ஸ்விட்ச் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி 3 devices ஒரே டைமில் சீம்லெஸ்ஸாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறதுக்கு இந்த கீபோர்டு உங்களுக்கு நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அண்டு இப்போ ஆன் பண்ணி காட்டுறேன். நீங்கள் இதில் FN+Enter கிளிக் பண்ணுறப்போ அதோட கீபேட் இருக்கிற பேக்லைட் கலர்ஸ் வந்து சேஞ்ச் ஆகிக்கிட்டே இருக்கும். நீங்கள் அதை எப்போ வேணால் சேஞ்ச் பண்ணிக்கலாம். அண்டு அதுக்கு பக்கத்துலேயே வந்து ஸ்லாஷ் கீ இருக்குது. இந்த ஸ்லாஷ் கீ நீங்கள் ப்ரெஸ் பண்ணுறப்போ நீங்களோட லைட் வந்து என்னென்ன மாதிரிலாம் மூவ் ஆகணும், டைரக்ஷன் எந்த மாதிரி மூவ் ஆகுங்கிறத நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். இதோட ட்ராபேக் நான் என்ன சொல்லுவேன்னா, கொஞ்சம் ஹெவியாக இருக்குது. ஹெவியாக இருந்தாலும் பேக்கில் வச்சுட்டு போகிறதுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அண்டு எனக்கு இதில் மெஜாரிட்டி அந்த ட்ராபேக்கும் இருந்ததா தெரியல. பட் இன்கேஸ் நீங்கள் வந்து நம்பேட் வச்சு யூஸ் பண்ணிட்டு இதுக்கு மாறுறப்போ வந்து உங்களுக்கு ஸ்டார்டிங் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நான் என்னோட லேப்டாப்லையும் நம்பேட் இல்லை. ஸோ எனக்கு வந்து அது ஒரு பெரிய இஷ்யூவாகவே தெரியல. அண்ட் இன்னொரு இஷ்யூவாக மேஜராக சொல்கிறது பேட்டரி லைஃப். எல்லாரும் கொஞ்ச நாள் இன்னும் எக்ஸ்ட்ரா லாங் பேட்டரி லைஃப் இருந்தால் நல்லா இருக்குமே சொல்லி ஆசைப்படுறாங்க. பட் 4 days ஏனாஃப். பிகாஸ் டைப் சி சார்ஜிங் கொடுத்துருக்கனால நீங்கள் டைப் சி சார்ஜிங் வச்சு நீங்கள் சார்ஜ் பண்ணிக்கலாம். பட் அதுலேயும் ஒரு சிக்கல் இருக்குது. என்னென்னா அவங்க கொடுத்த கனெக்டிங் போர்ட்டில் வந்து இருக்கிற சைஸும் நான் வந்து எம்ஐயோட சார்ஜர் யூஸ் பண்ணுறேன். ஸோ அது வந்து கொஞ்சம் எனக்கு வந்து இதுக்கு உள்ள போகல, செட் ஆகலை. ஏன்னா அது பின் நார்மலாக இருந்தாலும் சரி, அது சைடில் இருக்க ஃப்ரேம் வந்து எனக்கு பெருசாக இருக்குது. பட் நீங்கள் சின்ன ஃப்ரேம் கொடுத்துருக்கனால என்னோட டைப் சி சார்ஜர் மூலியமாக வந்து இதை சார்ஜ் பண்ண முடியல. இன்கேஸ் நீங்கள் வேறு பிராண்ட் மொபைல் வச்சு அதோட டைப் சி சார்ஜிங் வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு இது சூட்டபுளாக இருக்கும். வர சவுண்ட் அண்ட் இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, உங்களால் இதோட கீஸை மாற்றிக்க முடியுமே தவிர ஸ்விட்சை உங்களால் சேஞ்ச் பண்ண முடியாது. ஸோ அது இன்னொரு ட்ராபேக்காக நான் ஃபீல் பண்ணுறேன். அண்ட் இதில் வந்து ப்ளூ ஸ்விட்ச், ப்ரௌன் ஸ்விட்ச் அண்ட் ரெட் ஸ்விட்ச் இருக்குது. நான் வாங்கினது ரெட் ஸ்விட்ச். அந்த ஸ்விட்சுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு சவுண்ட் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ உங்களுக்கு எந்த மாதிரி வேணுங்கிறத நான் ரிசர்ச் பண்ணிட்டு வாங்கிக்கோங்க. ஓகே, தட்ஸ் ஆல் ஃபார் திஸ் வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷனான வீடியோக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு
உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். லவ் யூ ஆல். பை.